ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பர்குலர் சிஸ்டமும் இன்ட்ரூடர் சிஸ்டமும். ஏன்னா இன்றைக்கி நம்ம நிறைய இடத்துல சிசிடிவி இருந்தாலும் அந்த குற்றவாளிகள் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அவங்கள வந்து அந்த குறிப்பிட்ட டைமில் நம்மளால் பிடிக்க முடியல. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோன்னா இந்த இன்ட்ரூடர் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணுறோம். நம்ம ஒரு தடவை உள்ள என்ட்ரி ஆகினாலே நம்மளுக்கு வந்து எஸ்எம்எஸ் கால் வரும். ஈஸியாக வந்து அவங்கள கேப்சர் பண்ணிடலாம். அதுதான் இந்த ஆப்ஷன். இப்போ அந்த சென்சிங் வந்து நம்மளுக்கு இன்ட்ரடக்ஷன் சிக்னல் வந்து நம்மளுக்கு ட்ரான்ஸ்மிட் ஆகும்போது ஃபுல்லாக அவங்க என்ட்ரி ஆகிறான்னா நம்மளுக்கு வந்து உடனே இன்ட்ரக்ஷன் நடக்கும். இப்போ வந்து அவங்க என்ட்ரி ஆகிறாங்க, அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற அந்த இதில் இப்போ வந்து கிராஸ் பண்ணி போகிறதுனால நம்மளுக்கு வந்து எஸ்எம்எஸ் கால் வரும். ஸோ ஈஸியாக வந்து நம்ம ஸ்பாட்டில் வந்து அவங்கள வந்து கேப்சர் பண்ணிடலாம். இதில் இன்னொரு ஸ்பெஷல் ஆப்ஷன் இருக்குது. எப்படின்னா நம்ம இப்போ டோரு, விண்டோஸ் இதை வந்து ஏன்னா இன்றைக்கி திருடர்கள் என்ட்ரி ஆகிறது டோர் வழியாகவும் விண்டோஸ் வழியாகவும். ஸோ அப்போ அவங்க அதை டிஸ்டர்ப் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து உடனே வந்து அந்த இன்ட்ரடக்ஷன் சிக்னல் கிராஸ் பண்ணாலும் நம்மளுக்கு எஸ்எம்எஸ் கால் வரும். ப்ளஸ் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இந்த சென்சிங் நடந்தோன்னா அட் அ டைமில் கேமரா வந்து அவங்க ஸ்பாட்டுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது.